வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு புனர்னவா யூடியூப் சேனல். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆடுதொடா பாலை, ஆடாதொடை அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக இந்த பேர் வந்ததுன்னா, இந்த இலையை ஆடு எப்போவுமே சாப்பிடாது. ஏன்னா இது அந்தளவுக்கு பயங்கரமான கசப்பாக இருக்கும். இது நம்ம மனிதர்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, மூச்சு திணறல் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட இலையை ஒரு 2-3 இலையை எடுத்து ஒரு 5 மிளகு, ஒரு சிட்டிகை சீரகத்தோட கஷாயம் வச்சு நம்ம டெய்லி குடிக்கும்போது மூச்சு திணறல் நோயை வரவிடாமல் தடுக்கும். இந்த ஆடு தீண்டா பாலையை குழந்தைகளுக்கு நாம் மந்த்லி ஒன்ஸ், மாதத்திற்கு ஒரு முறை இது கொடுக்கும்போது வயிற்றுக்குள்ளே இருக்க பூச்செல்லாம் இறந்து போய் வெளியேறிடும் மலம் வழியாக. இந்த ஆடு தீண்டா பாலை சும்மா ஒரு கிளையை எடுத்து நட்டு வச்சாலும் நாம் வீட்டில் வளர்த்துக்கலாம்.